जय राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनंदन व्रज जनरंजना यशोदनंदन व्रज जनरंजना यमुनतीर वनचारी यमुनतीर वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு கடைசி அத்தியாயம் 18வது நாள்ல இருக்கும். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 18வது அத்தியாயம் மோட்ச சந்நியாச யோகம். துறவரத்தின் முழுமை என்ன அப்படின்றத பகவான் நமக்கு சொல்லித்தர போகின்றார். மோட்ச சந்நியாச யோகம். இது கடைசி அத்தியாயம். இதுல 78 ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். பிரணத்தி ஜானகிராமன் பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, வாசிங்க யாராவது. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராஞ்சஸ்ய ஞானஷ்ட ஷலாகய ஷஷிர் நீலிகம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்யா மனோபீஷ்டம் சாபிதம் ஏன பூத்லே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி சுவ பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குருஹ ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்கிரஜாதம் சககண ரகுநாதன் விதம் தம் ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதான் சககண லலிதா விஷாகான் விதாம்சா. ஹே கிருஷ்ணா கர்ணசிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதே காந்தா நமஸ்துதே. சப்த காஞ்சன கௌராங்கி ராதா விருந்தா வர்ணீஸ்வரி விஷ்ணபானு சுதே தேவி பிரணமாயி ஹரிப்பிரியே. பாஞ்சகல்ப தருப்சஸ்ய கிருபா சிந்து ஏவச பதிதானாம் பாவனேயோ வைஷ்ணவேயோ நமோ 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 பிரம்மண்ய தேவ கோ பிரம்மண இதாய சக ஜகத் இதாய கிருஷ்ண கோவிந்தாய நமோ நமஹ. நமோ மக பதாந்தாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ண கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌர துவேஷ நமஹ. குருவே கௌரசந்திராய ராதிகாய ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமஹ. நமஹோம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்த வேதாந்த சுவாமினி இது நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்வசேஷ சூன்யவாதி
पाश्चात्य देश तारिणे। जय कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे. हरे கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க ஹரே வளமுடன். கிருஷ்ணா பிரபுஜி, தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நேத்திக்கு நம்ம பார்த்த அத்தியாயம் 17வது அத்தியாயம், அதோட பெயர், அதோட எத்தனை ஸ்லோகம் பார்த்தோன்னு யாராவது சொல்ல முடியுமா? 28 ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விவாத யோகம், விசுவாசத்தினுடைய பிரிவுகள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரத்தா தாரய விபாக யோகம், விசுவாசத்தோட பிரிவுகள் இல்லைன்னா நம்பிக்கையோட பிரிவுகள் அப்படின்றத பார்த்தோம். சோ அதுல வந்து அர்ஜுனர் வந்து திருப்பி கிருஷ்ணர் கிட்ட வந்து கேள்வி கேட்கின்றார். இந்த அன்ஆத்தரைஸ் வர்ஷிப், அதாவது சாஸ்திரங்களில் சொல்லப்படாத தனக்கு தோன்றியவாறு பூஜிக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து எந்த கேட்டகரியில வராங்க, அந்த முக்குணத்துல வராங்களா, சத்துவகுணமா ரஜோகுணமா தமோகுணமான்னு கேட்டார். அதற்கு வந்து கிருஷ்ணர் வந்து பதில் சொன்னாங்க, ஒவ்வொருத்தவங்களுடைய குணாதிசயங்களுக்கு ஏற்றார் போல எந்த குணத்தில் இருக்காங்களோ, மனிதர்களை 3 வகையாக பிரித்து விடலாம். அது வந்து சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அந்த குணங்களுக்கு ஏற்றார் போல அவர்களுடைய தெய்வ வழிபாடுகளும் இருக்கும் அப்படின்றத சொன்னார். அது மட்டும் இல்லாம அவர்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு பழக்க வழக்கங்களை பற்றியும் கூறினார். அது மட்டும் இல்லாம சாக்ரிஃபைசஸ், தியாகம், அந்த 3 முக்குணத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய தியாகங்கள் வந்து எந்த மாதிரியான வகைப்படும் அப்படின்றத பார்த்தோம். தவம், 3 விதமான தவம் பார்த்தோம். மனதிற்கும் உடலுக்கும் வாக்கு, நம்ம பேசுறது கூட ஒரு தவம், அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாம பேசுறது இல்லையா. 3 விதமான வாக்கு, மனம், உடல் அண்ட் வாக்கு, இது 3த்துக்கு உண்டான தவம் என்ன, அதை வந்து அந்த முக்குணத்தில் இருக்கவங்க வந்து எப்படி வந்து அந்த தவத்தை மேற்கொள்வார்கள். அதுக்கப்புறம் தானம், இந்த 3 குணத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய தானம் செய்யக்கூடிய அந்த நோக்கமும் அந்த செயலும் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். பகவான் விஷ்ணுவுக்கு வந்து நம்ம அர்ப்பணம் பண்ணும்போது ஓம் தத் சத் அப்படின்னு நம்ம வந்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்றோம். அதை கிரகித்து கொள்ளக்கூடியவரும் விஷ்ணு பகவானாவே இருக்கின்றார் அப்படின்றத நம்ம கடைசியா பார்த்தோம் இல்லையா, 23ல இருந்து 28. சோ இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 18வது அத்தியாயம். இதுல வந்து 78 ஸ்லோகங்கள் இருக்கு. கடைசி அத்தியாயம். துறவரத்தின் முழுமையை பற்றி பகவான் நமக்கு சொல்லித்தர போகின்றார். திருப்பி அர்ஜுனர் வந்து கேள்வி கேட்கிறார், அந்த மாதிரி கர்மம், சந்நியாசம் வந்து சிறந்ததா இல்ல வந்து செயல்கள் சிறந்ததா அப்படின்றத கேட்கிறார். அப்ப வந்து பகவான் திருப்பி எக்ஸ்பிளைன் பண்றார், நான் 5 விதமான செயல் வந்து ஒரு செயலை செய்ய வைக்கின்றது அப்படின்றத சொல்றார். அது இல்லாம இந்த அத்தியாயத்துல திருப்பி அந்த முக்குணங்களை பற்றி ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்றார். ரஜகுணம், தமோகுணம், சத்துவகுணத்தை பற்றி, வர்ணங்களை பற்றியும் ஆசிரமங்களை பற்றியும் விளக்குகின்றார். 4 நம்ம ஏற்கனவே பார்த்தது போல 4 ஆசிரமத்துல இருக்கக்கூடியவர்களும், பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பவர்களும் சரி, பிரம்மச்சாரிகள், கிரகஸ்தர்கள், இல்லறவாசிகள், வானப்பிரஸ்தத்தில் இருக்கக்கூடியவங்க பிளஸ் சன்னியாசி, இந்த 4 வர்ணத்தவர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஆசிரமத்தவர்களுக்கும் நமக்கு தானம், தவம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யாகம், இது 3 வந்து முக்கியமான ஒன்று. அதை அவங்க வந்து துறக்க கூடாது அப்படின்றத வந்து பகவான் இன்னைக்கு சொல்றாரு. அல்டிமேட்டா எது வந்து ரொம்ப எசென்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரக்ஸ் ஆஃப் தி பகவத்கீதா எதுன்னு பாத்தீங்கன்னா பியூர் பக்தி, தூய பக்தி, அனன்ய பக்தி, பகவானுடைய தாட்டோட கிருஷ்ணருக்காக நான் பண்றேன் அந்த தூய பக்தியோட நம்ம வந்து பகவான கிட்ட சேவை செய்யும் போது அவரை அடைவோம் அப்படின்றத வந்து கடைசியா பகவான் நமக்காக சொல்றார். தியான ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. பிரபுஜி யார் வாசிக்கிறீங்க? ஸ்கிரீன் தெரியுதுங்களா? வாசிங்க. கிருஷ்ண மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அத அஷ்டாதத அத்தியாயம் மோக்ஷ சந்நியாச யோக. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசி. அர்ஜுன உவாச சந்நியாசஸ்ய மகாபாஹோ தத்வம் இச்சாமி வேதிதும் தியாகஸ்ய ச ரிஷிகேஷ ருதகேஷி நிஷூதனஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண பிரபுஜி. அர்ஜுனன் கூறினான், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே. பகவானுக்கு வந்து நிறைய பெயர்கள் இருக்கு. ரிஷிகேஷர் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் அனுபவிக்க கூடியவர் அப்படின்னு. அச்சுதன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளை கைவிடாதவர் அப்படின்றத பார்க்கலாம். சோ இங்க வந்து பகவானை வந்து அவர் அர்ஜுனர் எப்படி சொல்றாரு அப்படின்னாக்கா, ரிஷிகேஷன்,
கேஷி நிஷூதன, கேசி என்ற அசுரனை கொன்றவனே. எனக்கு இந்த சந்தேகங்கள் திருப்பி திருப்பி வந்து கொண்டு இருக்கு இல்லையா? அந்த சந்தேகங்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த கேசி அசுரனுக்கு ஈக்குவலைஸ் பண்ணி அர்ஜுனர் வந்து திருப்பி கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறார். தியாகம் சந்நியாசம், தியாகம் என்ன, சந்நியாசம்னா என்ன, அதோட நோக்கம் என்னவாக இருக்கும், ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃபரன்ஸை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இது ஏற்கனவே வந்து அர்ஜுனர் வந்து துறவரம் பெரியதா இல்ல கர்மம் பெரியதா அப்படின்றத வந்து கேட்டிருக்காரு நமக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா தியாகம் பிளஸ் சந்நியாசம் ரெண்டுத்த பத்தி விளக்கம் கேட்கிறார். யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணன். இன்னைக்கு எல்லாருமே வாசிக்கணும், கடைசி நாள். சோ எல்லாரும் சான்ஸ் கொடுங்க. ஸ்ரீ பகவான் வாச மாதாஜி கூப்பிட்டுருங்க மாதாஜி. ஹரே ஸ்ரீ கிருஷ்ணா. பகவான் வாச காம்யானாம் கர்மாணாம் யாசம் சந்நியாசம் கவயோ விதுகு சர்வ கர்ம பல தியாகம் பரகுஸ்தியாகம் தியாகம் விசேஷனாக. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. அடுத்து மாதாஜி ஒருத்தவங்க வாசிங்க. யார் வாசிக்கிறீங்க? பாலா மாதாஜி. சரி, பால திரிபுர சுந்தரி மாதாஜி. அடுத்ததுல நீங்க வாசிங்க மாதாஜி. அடுத்த சொல்லுங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றார்கள். இப்ப சந்நியாசம் பெருசா தியாகம் பெருசான்ற டவுட் திருப்பி வரும் நமக்கு. நமக்கு வந்து பற்றற்று நம்மளுடைய செயல்களை செய்யணும். ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட எந்த செயல்களையும் துறக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சந்நியாசம். எல்லா செயல்களின் பலன்களை துறப்பது தியாகம் என்று அறிஞர்களால் அழைக்கப்படுகின்றது அப்படின்றத வந்து கிருஷ்ணன் இங்க சொல்றார். மாதாஜி வாசிங்க மாதாஜி. 3வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி இது காணுமே ஸ்லோகத்தை. தியாஜ்யம் தோஷவதித்யே கே கர்ம பிராகுர்மனிஷி நஹ யஜ்ஞதானப்பஹ கர் மனன்யாஜ்யமிதி சாபரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நிவேதிதா மாதாஜி அடுத்து வாசிங்க மாதாஜி. நிவேதிதா கார்த்திக் மாதாஜி அடுத்து வாசிங்க. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். சோ பற்றற்று செயல்கள் செய்யணும். பலநோக்கு, எனக்கு இது வேணும் அதற்காக நான் செய்யறேன், புலன் திருப்திகளுக்காக நம்மளுடைய கடமைகளை செய்யக்கூடாது. பகவானுக்காக நான் செய்கின்றேன், நான் அவருடைய இதுல வந்து ஒரு கருவி, அந்த ஒரு தாட்டோட நம்மளுடைய செயல்களை செய்யும்போது பாத்தீங்கன்னா அது தியாகமாக இருக்கின்றது, நம்மளுடைய செயல்களை கர்மங்களை. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா யாகம், தானம், தவம் இத வந்து கண்டிப்பா வந்து எந்த வர்ணத்துல இருந்தாலும் சரி, என்ன ஆசிரமத்துல இருந்தாலும் அவங்க வந்து கண்டிப்பா கடைபிடிக்க வேண்டியது இந்த 3ம். யாகம், தானம், தவம். இதை பத்தி இன்னும் பகவான் என்ன சொல்றாரு நம்ம பார்க்கலாம். சோ எல்லா செயல்களை துறக்கிறதுன்னு நமக்கு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டாலும் இந்த 3 செயல்களை மட்டும் நம்ம துறக்க கூடாது. ஈவன் பிரம்மச்சாரிகள், சன்னியாசிகள் கூட இந்த யாகம், தானம், தவம், நம்ம குருமார்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நைட் எத்தனை நேரம் ஆனாலும் சரி அவங்க வந்து ஒரு புக் வச்சிருக்காங்க, கிருஷ்ணா புக் படிக்கிறாங்கன்னா கிருஷ்ணதை படிச்சு முடிச்சுட்டு தான் தூங்குவாங்க. நைட் 1 மணி ஆனாலும் சரி, 2 மணி ஆனாலும் சரி. எத்தனையோ வயதான நம்ம ஆன்மீக குருக்கள் எல்லாம் பாக்குறோம், அவங்களுடைய ரொட்டீனே வந்து அப்படிதான் இருக்கு. சோ அவங்க வந்து அதை வந்து ஸ்ட்ராங்கா வந்து ஃபாலோ பண்றாங்க. சோ யாகம், தானம், தவம் அதை எப்பவுமே வந்து கைவிடக்கூடாது அப்படின்றத வந்து கிருஷ்ணன் சொல்லியிருக்கார். மாதாஜி வாசிங்க மாதாஜி. நிவேதிதா. யஜ்ஞாதான தப கர்ம நாத்யஜ்யம் கார்யமேவ தத் யஜ்ஞோதான தபசைவ பவானனி மனிஷினாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அருள்மணி பிரபுஜி அடுத்து வாசிங்க பிரபுஜி. அருள்மணி பிரபுஜி அடுத்தது. யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்க கூடாது, அவற்றை செய்ய வேண்டியது மிக மிக அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிகச்சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றது. இன்னும் வந்து நம்மள வந்து தூய்மைப்படுத்தும். அதனால வந்து அதை வந்து எப்பவுமே வந்து நம்ம கைவிடக்கூடாது அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். 6வது ஸ்லோகம். பிரபுஜி வாசிங்க பிரபுஜி. அருள்மணி பிரபுஜி இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா. ஜெயந்தி மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி வாசிங்க மாதாஜி.
एतान्यभितु कर्माणि सङ्गं त्यक्त्वा फलानि च कर्तव्यानि यातानि मे भारत निश्चितं मदम् उत्तमம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இத்தகு செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். அதுதான் முக்கியம். தானம், தவம் மற்றும் யாகம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பற்றுதல் இல்லாம செய்யணும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிதாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். பகவானுக்காக நான் செய்யறேன் அந்த தாட்டோட பண்ணணும். இல்லைன்னா நமக்கு அந்த நிர்கா மன்னரோட கதிதான் நமக்கு கிடைக்கும். நான் செய்யறேன், நான் தான் கட்டுப்பாட்டாளர் அப்படின்னு நினைச்சு செஞ்சோம்னா அது வந்து நமக்கு வந்து கஷ்டத்தில் கொண்டு போய் விடும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கார்த்திக் பிரபுஜி வாசிச்சிட்டீங்களா? கார்த்திக் பிரபுஜி, கேஆர் கார்த்திக் பிரபுஜி இல்ல மாதாஜி. வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வம்சைத்தானி மகாபாஹோ காரணானி நிபோத மே சாங்கியேய கிருதாந்தே புரோக்தானி சித்தயே சர்வ கர்மணாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 14வது ஸ்லோகம் வாசிச்சோம் பிரபுஜி, கீழே இருக்கு பாருங்க. அதிஷ்டாதம் ததா கர்த்தா கரணம் பிரதக்விதம் விவிதாஷ்ச பிரதக்தே சேஷ்டா தெய்வம் சைவாத்ர வம்சமம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். தியாகம், சந்நியாசம்னா என்ன அப்படின்றத சொன்னார். சந்நியாசம் பற்றுதல் அற்ற ஒரு செயலை செய்யறதுதான் வந்து சந்நியாசம். எல்லாத்தையுமே விட்டுடுறது வந்து தியாகம் சொன்னார். ஆனா அதுலயும் வந்து இந்த 3 விஷயங்களை வந்து நம்ம விடவே கூடாது. தானம், தவம் மற்றும் யஜ்ஞம் அப்படின்றத பார்த்தோம். ஆனா இந்த செயல்களை செய்வதற்கு வந்து 5 விதமான காரணங்கள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். என்ன அந்த 5 விதமான காரணங்கள்? செயலுக்கான இடம். இந்த உடலை யூஸ் பண்ணிதான் நம்ம வந்து செயல் செய்ய போகின்றோம். செய்யக்கூடியவன் யார்? ஆத்மா, செய்பவன். பல்வேறு புலன்கள், அதை செய்யறதுக்கு எனக்கு என்னெல்லாம் தேவைப்படுது இல்லையா? பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சி, அந்த புலன்களை யூஸ் பண்ணி நான் எப்படி என்னோட செயலை செய்கின்றேன். இறுதியாக பரமாத்மா. இவையே செயலுக்கான 5 காரணங்கள். அந்த செயல்களை செய்ய நான் தான் செய்யறேன்னு நினைச்சாலும் அது ஆக்சுவலா முட்டாள்தனமான ஒரு இது. பகவான் உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவின் மூலமாக தான் அந்த செயலை நம்ம செய்யறோம். இப்ப நம்ம ஒரு டாஸ்கே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நான் பண்ணேன்னு நினைக்க கூடாது. பகவானுடைய கருணையால எனக்கு அது முடிஞ்சது அப்படின்னு நம்ம நினைக்கணும். சோ அதுதான் வந்து 5 காரணங்கள் வந்து பகவான் சொல்றார். செயலுக்கான இடம் உடல், செய்பவன் ஆத்மா, நம்மளுடைய புலன்களை யூஸ் பண்ணி பண்றோம், அதற்கு உண்டான எஃபர்ட் எப்படி பண்றோம், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. இந்த 5 பேரும் தான் வந்து முதன்மையான காரணம் நம்ம எந்த செயலை செய்தாலும் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யார் அடுத்து வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க மாதாஜி. வாசிங்க மாதாஜி. 2 திலகவதி மாதாஜி இருக்கீங்க. 2 மொபைல்ல கனெக்ட் ஆயிருக்கீங்களா இல்ல வேற ஒரு திலகவதி மாதாஜி இருக்கீங்களா? இல்ல நீங்க ஓகே. 2 பேர் இருக்கோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, அவங்க முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்தது நீங்க வாசிங்க மாதாஜி. இன்னொரு திலகவதி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. இப்போ வாசிங்க மாதாஜி. வாசிங்க திலகவதி மாதாஜி, வாசிங்க. தத்ரைவம் சதி கர்த்தாரமாத்மா நம் கேவலம் தூய பஷ்யன் யக்ருத புத்தி வாந்த ச பஷ்யதி துர்மதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. நம்ம முதல்ல இருந்தே பார்த்துட்டு இருக்க மாதிரி 18 அத்தியாயங்கள் கொண்ட பகவத்கீதையில கடைசி 6 அத்தியாயம் வந்து நமக்கு ஞான யோகத்தை வந்து விளக்குகின்றது. என்னுடைய அறிவை பயன்படுத்தி எப்படி வந்து பகவானோட நம்ம கனெக்ட் ஆகுறது, பக்தனையும் பகவானையும் கனெக்ட் பண்ணக்கூடிய, இணைக்கக்கூடிய அந்த ஞானம் வந்து ஞான யோகம் அப்படின்றத பார்க்கலாம். சோ இதெல்லாம் தெரிந்து கொண்டது மூலமாக நம்மளுடைய ஞானம் விருத்தியாகி பகவானிடத்துல போறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும், நான் தான் வந்து செயல் செய்கின்றேன், இல்ல நான் தான் அனுபவிப்பாளன், நான் தான் கட்டுப்பாட்டாளன்ற தாட் இருக்கக்கூடாது. சோ நமக்கு வந்து இந்த 5 காரணங்கள் என்னதான் நம்மளுடைய அந்த மற்ற 4 காரணங்கள் இருந்தாலும் பரமாத்மாவோட கருணையால் மட்டும்தான் நமக்கு வந்து அந்த செயல்களை செய்கின்றோம் அப்படின்றத பார்க்கலாம். அப்படி நினைக்காதவன் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அறிவற்றவர்கள் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். 18வது ஸ்லோகம் மாதாஜி. இன்னொரு திலகவதி மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ज्ञानं ज्ञेयं परिज्ञाता त्रिविधा कर्म शोधना करणं कर्म कर्तेति त्रिविध कर्म संग्रहः। சம்கிரக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. இப்ப காரணங்களை சொல்லியாட்டாரு இல்லையா, காச சொல்லியாச்சு. இப்ப அடுத்து என்ன சொல்ல போறாருன்னா, எதனால அந்த ஃபேக்டர்ஸ் இன்ஃபுளுன்சிங், எதனால நம்ம ஒரு செயல செய்யறோம், செயலை உண்டாக்குறது யாரு, அந்த செயலை செய்ய தூண்டுறது யாரு அப்படின்றத வந்து சொல்றாரு. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, நம்ம இந்த இதுல இந்த பிளாட்ஃபார்ம்ல எதற்காக இணைந்திருக்கின்றோம், ஏதோ 18 நாள்ல சொல்றேன்னு சொல்லியிருக்காங்களே, என்ன நம்ம பார்க்கலாம், நம்ம இது பண்ணிருக்கோம். எதை நம்ம அறிந்து கொள்ள போகின்றோம், அந்த 18 நாள்ல எனக்கு என்ன வந்து பெனிஃபிட் இருக்கு, இல்ல அது என்னதான் பார்க்கலாமே அப்படின்றதுக்காக நம்ம வந்திருக்கோம் இல்லையா. சோ இந்த 3 விஷயங்கள் வந்து அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. அத போய் என்னோட 24 மணி நேரத்துல நிறைய வேலைகள் இருந்தாலும் அந்த 1 மணி நேரத்துல என்னதான் இருக்கு நம்ம கத்துக்கணும்னு நினைக்கிறோம் இல்லைங்களா, அந்த வந்து அந்த ஞானம், அறிவு. அறியப்படும் பொருள் என்ன, இங்க பகவான் கிருஷ்ணரை பற்றி நம்ம பகவத்கீதை மூலமாக அறிந்து கொள்கின்றோம். யாரை கடைசியாக அறிகின்றோம், பகவானை பற்றி, கிருஷ்ணரை பற்றி. புலன்கள், செயல் செய்பவன் ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை. சோ புலன்கள், நம்ம காதுக்கு யூஸ் பண்ணி நம்ம வந்து பகவானை பத்தி கேட்கிறோம். ஃபர்ஸ்ட் நம்மளுடைய நவவித பக்தியில வந்து முதன்மையாக இருக்கக்கூடியது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணரை பத்தி கேட்கறது இல்லையா. புலன்களை யூஸ் பண்ணி பகவானை வந்து கேட்கறது. செயல், அதற்காக நம்ம என்ன பண்றோம், இந்த கனெக்டிவிட்டி, நெட்ல கனெக்ட் ஆயிட்டு இருக்கோம். செய்பவன் யாரு, உள்ள இருக்கக்கூடிய இந்த ஆத்மா. அதை தூண்டுபவன் பாத்தீங்கன்னா பரமாத்மா. நம்ம எத்தனையோ களங்கங்கள் நம்ம கிட்ட இருந்தாலும், ஆனா பகவானுடைய அதீதமான கருணையின் காரணமாக மட்டுமே வந்து பக்தி நமக்கு வருது அப்படின்றத வந்து பார்க்கலாம். 5 விஷயங்களை பற்றி பகவத்கீதையில வந்து நம்ம சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பரமாத்மா, ஆத்மா, நம்மளுடைய காலம், நம்ம செய்யக்கூடிய கர்மங்கள், 4 விஷயங்கள் வந்து எப்பவுமே மாறாது. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் மாறும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா கர்மம். அது பகவானுடைய பக்தி இருந்தா, கருணை இருந்தால் மட்டும்தான் பக்தி கிடைக்கும்ன்றதை பார்க்கலாம். சோ இங்க செயலை தூண்டக்கூடியது 3, அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன். செயலை உண்டாக்கக்கூடியது புலன்கள், செயல் மற்றும் செய்பவன் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கிறோம். அடுத்தது யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. அருள்மணி பிரபுஜி இருக்கீங்களா லைன்ல? அருள்மணி பிரபுஜி, கிரண்குமார் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. மாதவன் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. மாதவன் பிரபுஜி. ஞானம் கர்மச கர்தாச த்ரிதைவ குணபேதக பேதத பிரச்யதே குணசங்கியானே யதா வச்சர்ணு தான்யபி சர்வபூதேச யோனைகம் பாவமய்ய மிகுதே அவிபக்தம் விபக்தேச தச்ஞானம் வித்தி சாத்விகம் புருக்த்வேன து யஜ்ஞானம் நானா பாவான் ப்ருதுக் விதாந்த் வேத்தி சர்வேச பூதேசு குஜ்ஞானம் வித்தி ராஜசம் யத்து கிருத்ஸ்னவ தேகஸ்மின் கார்யே சக்தமஹை துகம் அதத்வாரத்துவம் தல்பம் ச தத்தாமச முதாகிருதம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சோ இப்ப கிருஷ்ணா நமக்கு வந்து மனிதர்களுடைய அந்த 3 விதமான குணங்களை பற்றி நமக்கு சொல்ல போகின்றார். ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப நம்ம பார்த்த இந்த 3 விஷயங்கள் வந்து வகைப்படுத்தப்படும். அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றிலும் 3 வகைகள் உள்ளன. அவற்றை பற்றி என்னிடமிருந்து கேட்பாயாக அப்படின்னு ஸ்டார்ட் பண்றார். உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்வகுணத்தில் இருக்கும் அறிவாகும். இப்ப நமக்கு வந்து அந்த நுண்ணிய அறிவு புத்தியை பத்தி பகவான் சொல்றார். சோ ஏன் அந்த சத்துவகுணத்தில் இருக்கவங்களுக்கு இப்படி இருக்கு அப்படின்னாக்கா, அவங்க வந்து எப்பவும் மற்றவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய செயல்களையே வந்து செய்வார்கள். அதை பற்றியே அவங்க யோசிப்பாங்க. ஆன்மீக ஞானத்தை பற்றி விருத்தி செய்து கொள்வதற்காக அவங்க வந்து முயற்சிகள்ல ஈடுபடுகின்றார்கள் அப்படின்றத பார்க்கலாம். அவங்க வந்து நாயை தின்னக்கூடிய சண்டாளன்,
பிராமணர்கள், உயர்ந்த பிராமணர்கள், யோகிகள் எல்லாருமே வந்து ஒரே விதமாக பார்ப்பார்கள். அவங்க கிட்ட இந்த வேற்றுமை இருக்காது, இருமை இருக்காது. ஏன் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து அந்த தன்னுணர்வு இருக்கு. சாங்கிய யோகம் செகண்ட் சாப்டர்ல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ஆத்மாவை பற்றின அறிவு இருக்கிறதுனால ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்து ஆத்மாவும் பரமாத்மாவும் இருக்கின்றார் அப்படின்ற அந்த அந்த ஞானத்தில் இருப்பதனால அவங்களுக்கு வந்து இந்த உயர்வு தாழ்வு வேற்றுமைகள் இருமை அதெல்லாம் இருக்காது. சோ அது அந்த மாதிரியான அறிவு கொண்டவர்கள் வந்து சத்துவகுணத்தில் இருக்கின்றார்கள் அப்படின்றத சொல்றாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா, எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ரஜகுணத்தில் இருப்பவர்கள் கிட்ட பாத்தீங்கன்னா உயர்வு தாழ்வு நிறைய டிஃபரன்சியேஷன் இருக்கும். பணக்காரன் ஏழை இந்த மாதிரி நிறைய டிஃபரன்சியேஷன் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த வேற்றுமையான ஒரு இதுலதான் அவங்க பார்ப்பாங்க. சோ அது வந்து பாத்தீங்கன்னா ரஜகுணத்தில் இருப்பவர்களுடைய குணங்கள் இல்ல அவங்களுடைய அறிவு அப்படின்றத பார்க்கலாம். எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. தமோகுணம்னாலே அறியாமை குணம். அவங்களுக்குன்னு ஒரு உலகம் இருக்கும். எதெல்லாம் செய்யக்கூடாதோ விகர்மவாதிகள் அதெல்லாம் செய்வாங்க இல்லையா. சோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு உண்மையான அறிவு பற்றிய ஒரு ஞானம் இல்லாம எதை செய்யக்கூடாதோ அந்த அந்த செயலையே திருப்பி திருப்பி செய்து கொண்டிருப்பார்கள். அதன் மீதே பற்று அதிகமாக இருக்கும். அந்த அற்பமான அறிவு தமோகுணம் வந்து பாத்தீங்கன்னா அற்பமான அறிவு. அது வந்து நம்மள வந்து கீழ்நோக்கி இட்டு செல்லும். அடுத்து எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம வந்து 84 லட்சம் பிறப்புகள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். உயிர்வாழிகள் இருக்கு. அதுல 4 லட்சம் மட்டுமே மனிதர்கள் இருக்கு. மனிதர்களோட நம்ம வந்து பிறப்பெடுக்கின்றோம். சோ அரிதாக கிடைத்த இந்த மானிட பிறவியை வந்து நம்மளுடைய பகுத்தறிவை யூஸ் பண்ணி எங்க இருந்து நம்ம வந்தோமோ அங்க போறதுக்கு உண்டான செயல்களை வந்து செய்யணும். அதுக்கு பதிலா நம்ம என்ன பண்றோம்னா இந்த ஜடப்பற்றுதல் மூலமாக நம்மளுடைய கர்ம பந்தத்தில் ஈடுபட்டு மிகவும் தாழ்வான செயல்களை செய்து நான் திருப்ப என்ன பண்றேன் ஒரு விலங்குகளோட ரூபத்துக்கோ இல்ல அதை விட தாழ்ந்த ஒரு ரூபத்திற்கோ போகின்றோம். சோ அது வந்து தவறான ஒன்று அப்படின்றத நம்ம இங்க வந்து தெரிந்து கொள்ளலாம். 23, 24, 25 யார் வாசிக்கிறீங்களா? அடுத்து அருண்மணி பிரபுஜி வந்துட்டீங்களா? மகாலட்சுமி மாதாஜி வாசிக்கிறீங்களா? மாதாஜி மகாலட்சுமி மாதாஜி ஹரே கிருஷ்ணா வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நியதம் சங்கர இதமாரக தேசக்ருதம் அபலப்ரேப்சுனா கர்ம யத்தத் சாத்விகமுச்யதே யத்து காமேப்சு ந கர்மஹ சாஹம் காரேண பாபனஹ क्रियते बहुलायासं तत्राज समुदाहृतम् अनुबन्धं क्षयं हिंसामने नभशेक्ष्य सबौरुषं मोहाधारप्तते कर्मः यत्तामसमुच्यते. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து மீரா மாதாஜி வாசிக்கிறீங்களா? மீரா மாதாஜி ராஜா பிரபுஜி அடுத்து. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து என்ன பகவான் சொல்ல போறாரு அப்படின்னாக்கா ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான செயல்கள் இருக்கின்றன. அந்த செயல்கள் என்னென்ன அப்படின்றத வந்து இப்ப நம்ம பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலன்களை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தின் செயல் எனப்படுகின்றது. இதுக்கு முந்தினதுல என்ன சொன்னார்னா அவங்களுடைய அறிவு வந்து எப்படி இருக்குன்றத சொன்னார். முக்குணங்களுடைய அறிவு, அந்த குணங்களை கொண்ட மனிதர்களுடைய அறிவு. இப்ப வந்து பகவான் என்ன சொல்றாருனாக்கா அவர்களுடைய செயல்கள் வந்து எப்படி இருக்கும்ன்றத சொல்றார். சோ எந்த ஒரு செயல் நம்மளை ஒழுங்குபடுத்துகின்றதோ, ஏன்னா அவங்க வந்து நிறைய சாஸ்திரங்களை படித்து பகவான் கிட்ட போகணும், ஆன்மீக ஞானம் இருக்கிறதுனால அவங்க வந்து பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலன்களை எதுவும் எதிர்பார்க்காமல் அவர்களுடைய செயல்களை செய்கின்றார்கள். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணத்தில் இருக்கவர்களுடைய செயல். ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடன் அகங்காரத்துடன் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுடைய செயல். நம்ம இதை ஏற்கனவே பார்த்திருக்கோம் இல்லையா. ஏன்னா அவங்க எதுலயும் திருப்திப்பட மாட்டாங்க. அடுத்தடுத்து நான் பண்ணணும்ன்றதுனால அவங்களுடைய அந்த கர்ம பலன்களை நோக்கி அவர்களுடைய செயல்கள் இருக்கு.
அப்ப அந்த பேராசை மூலமாக அவங்க செயல் செய்யும் போது ஒருவேளை அது அடைய முடியலனாக்கா அந்த ஏக்கம் திருப்பி அகெயின் அதே ஒரு ஃபோர்ஸோட திருப்பி அவங்க கர்மங்களை செய்து கொண்டே இருப்பார்கள். சோ அதனால அவங்களுடைய செயல் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ஆசைகளை திருப்தி செய்யக்கூடிய செயல்களாக இருக்கும். ரொம்ப முயற்சியோட அவங்களுடைய செயல்கள் இருக்கும். அகங்காரத்தோட செயல்படுவார்கள். அந்த செயல்கள் வந்து ரஜகுணத்தில் இருப்பவர்களுடைய செயல் அப்படின்றத பார்க்கலாம். தமகுணத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல், அடுத்தவங்களை பத்தின தாட்டே கிடையாது, நான் என்னோடது செல்ஃப். சோ சாஸ்திர விதிகளை புறக்கணித்து விக்ரமவாதிகள் மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோகுணத்தின் செயலாக கருதப்படுகின்றது. எது கரெக்ட் எது தப்புன்னே வந்து ஒரு ஞானம் இல்லாமல் எதை செய்யக்கூடாதோ அதையெல்லாம் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதும் எனக்குன்னு ஒரு மாயையான உலகத்தை உருவாக்கி கொண்டு அதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அது அந்த மயக்கத்துல இருக்கிறதுனால அது வந்து பாத்தீங்கன்னா தமோகுணத்தில் இருக்கவர்களுக்குரிய செயல்கள் அப்படின்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மீரா மாதாஜி. யாரு சொன்னா இப்போ? மீரா மாதாஜி, மூர்த்தி பிரபுஜி, பிரேமா மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கண்ணம்மாள் மாதாஜி வாசிங்க. யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி நிறைய பேர் இருக்காங்க மாதாஜி. அவங்க முடிச்ச உடனே அடுத்த ரவுண்ட் நீங்க வரீங்களா? ஹரே கிருஷ்ணா ப்ளீஸ். ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏன்னா இன்னைக்கு லாஸ்ட் இல்லையா, அதனால எல்லாரும் அட்லீஸ்ட் ஒரு ஸ்லோகமாச்சு யாரு வாசிக்கலைன்றதுனால நான் சொன்னேன் மாதாஜி. கண்டிப்பா புரிஞ்சுதுங்க மாதாஜி, எனக்கு புரிஞ்சுது. ஹரே கிருஷ்ணா. அவங்க மேபி கனெக்டிவிட்டி இஷ்யூஸா இருக்கலாம், அதனால நீங்களும் ஜானகிராமன் பிரபுஜும் கடைசியா நீங்க வந்து பண்ணுங்க. யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, தேங்க்யூ மா. முக்த சங்கோ அனஹம்சாகி கிருத்யத் சாகச மந்தவிகஹ சித்ய சித்யோர் நிர்விகார கர்த்தா சாத்விகா உச்யதே. அடுத்து வாசிக்குவாமா? வாசிங்க மாதாஜி வாசிங்க. 28 வரைக்கும். ராகி கர்ம பல பிரேப்சுர் லுப்தோ ஹிம்சாத்மகோ அஷிசிஹி ஹர்ஷ சோகாந்தித கர்தா ராஜசபரி கீர்த்திதஹ. ஹரே கிருஷ்ணமா. மாதாஜி கீழே இன்னொரு ஸ்லோகம் இருக்கு பாருங்க, 28வது. நாங்க கசர் வச்சிருக்கோம். ஓகே. அயுக்த அயக்த பிராகிருத ஸ்தப்தவிஷ்டோ சப்தஷடோ நைஷ்கிருதிகோ அலசு விஷாதி தீர்க்க சுத்ரிஷ்ச கர்த்தா தாமச உச்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இப்ப வந்து அவர்களுடைய செயல்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். முக்குணத்தில் அவர்களுடைய செயல்கள். எவனொருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதி, இது ரொம்ப முக்கியம். நம்ம பக்தி நம்ம ஒரு வேகத்துல வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த உற்சாகம் இருக்காது, ஒரு மன உறுதி இருக்காது. ஆனா தூய்மையான பக்தனுக்கு அது ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு இது ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அதுனா அதுல வந்து எக்ஸிட்டே கிடையாது. திருப்பி நம்ம வந்து நேரா வந்து பகவான் கிட்ட போறதுக்கு உண்டான செயல்களை மட்டும்தான் நம்ம செய்யணும். அது ஒரு வழி பாதையாக தான் இருக்கும் நம்மளுடைய பக்தி மார்க்கம். சோ அந்த சத்துவகுணத்தில் இருக்கவங்களுடையது என்னன்னு பாத்தீங்கன்னா இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, அது என்ன ஜட இயற்கை குணங்களோட தொடர்பு, இந்த மற்ற தூய பக்தனோட குவாலிட்டிஸோட அவங்க இருப்பாங்க. மற்ற இந்த கர்ம பந்தத்துல வந்து அவங்க பற்றின்றி இருப்பார்கள். அகங்காரம் இல்லாமல் உற்சாகம் மற்றும் மன உறுதியோட வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகு செயலாளி சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எவனொருவன் உழைப்பின் பலன்கள் தன்னுடைய உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்போதும் பொறாமையுடன் தூய்மையின்றி, தூய்மைன்னு வந்தாலே அகத்தூய்மை புற தூய்மை, தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ, கண்டிப்பா நான் ஒரு பெரிய எனக்கு சாட்டிஸ்ஃபையே ஆகாம நான் அடுத்தடுத்து நான் டாஸ்க் பண்ணிட்டே இருக்கேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கஷ்டங்கள் தான் வரப்போகின்றது. ஏமாற்றம் அடைந்தனாக்கா அதுல திருப்பி எனக்கு கஷ்டம். நான் வெற்றி அடைந்தாலும் ஓகே, இதுல அடுத்து என்னது? சோ எனக்கு வந்து அந்த சந்தோஷம்ன்றதே வந்து அதுல நிலைத்து இருக்காது அப்படின்றத பார்க்கலாம் ரஜகுணத்தில். சோ இன்ப துன்பங்களால் மீண்டும் மீண்டும் பாதிக்கப்படுவார்கள் அவர்கள். அத்தகு செயலாளி ரஜகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எவனொருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்போதும் ஈடுபட்டு விக்ரமவாதிகள் பௌதீகவாதியாக ஜடப்பற்றோடு இருக்கிறது,
பிடிவாதக்காரனாக, அவங்களை வந்து மாற்றவே முடியாது இல்லையா? பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, அடுத்தவர்களை பற்றி அவர்களுக்கு தாட்டே இல்ல, நம்மளோடது மட்டும் இருந்தா போதும். பிறரை அவமதிப்பில் நிபுணன், அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறதுல, அசிங்கப்படுத்துறதுல அதுல வந்து அவங்க ஒரு பெரிய டாக்டரேட்டே அவங்க. பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகு செயலாளி தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஏன் நம்ம இதெல்லாம் பாக்குறோம் அப்படின்னாக்கா, நம்ம கிட்ட என்ன இதுல எந்த குணங்கள் இருக்கு, நான் எந்த இதுல வரேன், நம்ம கேட்டகரியில வரேன்னு தெரிஞ்சுட்டு அதை வந்து நம்ம ரெக்டிஃபை பண்ணணும். அதற்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இது ஞான யோகம். சோ அதை ரெக்டிஃபை பண்ணிட்டு பகவான் கிட்ட போறதுக்கு உண்டான அடுத்த செயல்களை வந்து நம்ம செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். பாகியலட்சுமி மாதாஜி வாசிக்கிறீங்களா மாதாஜி? அடுத்து அருள்மணி பிரபுஜி இன்னுமே வரல அவங்க லைன்ல. பாகியலட்சுமி மாதாஜி வாசிக்கிறீங்களா அடுத்து? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. बुद्धेर्भेदं त्रुतेष्वैव गुणतस्त्रिविधं शृणु प्रोष्यमानमशेषेण पृथक्त्वेन धनञ्जयः. हरे कृष्ण माताजी. 30 வாசிச்சிருங்க மாதாஜி. 30, 31, 32 புக் வச்சிருக்கீங்களா கையில? வச்சிருக்கிறேன் மாதாஜி. தயவு செஞ்சு வாசிங்க. வச்சிருக்கிறேன் மாதாஜி. 30, 31, 32. प्रवृद्धिं च निवृत्तिं च कार्याकार्ये भये पन्दं मोक्षं च या वेदी बुद्धि सा पार्थ सात्विकी यया धर्ममधर्मं च कार्यं साकार्यमेव च अयदावत् प्रजानाति बुद्धि सा पार्थ राजसी अधर्मं धर्ममिदीयाम मन्यते तमसावृता सर्वार्थान् विपरीतां च बुद्धि सा पार्थ तामसी. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து பாலசுப்ரமணியன் தியாகராஜன் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? அடுத்து யார் வாசிக்கிறீங்க மாதாஜி? அடுத்து ஒருத்தவங்க பிரபுஜி. அடுத்ததுல வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து பகவான் வந்து அந்த 3 குணங்களை உடையவர்களுடைய நுண்ணறிவு புத்தியை பத்தி நமக்கு சொல்ல போறார். பிரித்தாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவகுணத்தில் இருப்பதாகும். சோ நம்ம புலன்கள் எங்கெல்லாம் போகுதோ அங்க மனம் போகும். மனதை வந்து கட்டுப்படுத்தக்கூடியது புத்தி. சோ அது புத்தி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்திரமா இருக்கணும், உறுதியாக இருக்கணும். அதை எப்படி நம்ம வளர்த்துக் கொள்வோம்? சாஸ்திரங்களை படிப்பதன் மூலமாக. சோ நமக்கு கொடுக்கப்பட்டது என்னது? பகவத்கீதை. சோ இந்த 18 அத்தியாயங்கள்ல வந்து நமக்கு வந்து பகவான் எதை பண்ணணும், எதை பண்ணக்கூடாது, எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை வந்து வழி நடத்தி செல்லணும். சோ பகவத்கீதை வந்து ரிலீஜியஸ் புக் இல்ல, இட் இஸ் a manual of life. ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபுஜி. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த சாஸ்திரங்களை படிப்பதன் மூலமாக அவங்களுக்கு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு தெரியும். சோ சத்துவ குணத்தில் இருப்பவர்கள் அந்த மாதிரியான சாஸ்திரங்களை பேஸ் பண்ணி அவங்களுடைய புத்தியை யூஸ் பண்ணி வாழ்க்கையை நடத்துவார்கள். ஆனா எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ ஓ அர்ஜுனா, அத்தகைய மன உறுதி ரஜகுணத்தை சேர்ந்ததாகும். அவங்க வந்து கர்மபந்தத்திலேயே ஈடுபட்டிருப்பார்கள். அது வந்து ரஜகுணத்தை சேர்ந்தது. அவங்களோட புத்தியும் அதே மாதிரி தான் இருக்கும் இல்லையா? ஆனா தமோகுணத்தில் இருப்பவர்களோட இது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய அறிவு வந்து எப்பவும் கனவு, அவங்களுக்குன்னு உண்டான ஒரு லோகம், மயக்கம், பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றுக்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாது. அதை தாண்டி அவங்களால வரவே முடியாது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த ட்ரக் அடிக்ட், ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்க அறிவற்ற மன உறுதி தமோகுணத்தில் இருப்பதாகும் அப்படின்றத பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து அறிவில்லாத ஒரு இதுல போய் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்ம பார்த்தோம் பிடிவாதக்காரர்கள் அப்படின்ட்டு. சோ அந்த மன உறுதியோடு இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா தமோகுணத்தில் இருப்பவர்களுடைய அறிவு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். யார் வாசிக்கிறீங்க மாதாஜி? ஒருத்தவங்களை சொன்னோம் இல்லையா? அப்போ மாதாஜி வாசிங்க. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? 33, 34, 35. இது பெரிய வேலையா இருக்கு ஒருத்தவங்களை சொல்றதுக்கு. யார் வாசிக்கல இது வரைக்கும்? திருதியா யயா காரயேதே மன பிராணேந்திரிய கிரியா யோகனே நாவ்ய பிசாரண்யா திருதி சா பார்க்க சாத்விதிஹி யயா து கர்மஹ மார்த்தான் திருத்யா
कारयगे अर्जुनः प्रसङ्गने फलाङ्गशीतृति सा पार्थराजसी यया स्वप्नं भयं शोकं विशाकं मघमेव सः न विमुंसति दुर्मेधा कृति सा पार्थतामसी। ஹரே हरे கிருஷ்ணா माता जी, பிரபுஜி, தேங்க்யூ हरे பிரபுஜி, कृष्ण ஹரே माता जी। கிருஷ்ணா. ரமேஷ் பிரபுஜி, அடுத்து நீங்க வாசிங்க பிரபுஜி. ரமேஷ் பிரபுஜி, செந்தில் பிரபுஜி, இன்னைக்காவது ஒரு ஸ்லோகம் வாசிக்கணும் நீங்க. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து பகவான் என்ன சொல்றாருன்னா, ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தீர்மானங்கள் இருக்கின்றது. அத சொல்ல போறார். பிரதாபின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவ குணத்தை சார்ந்ததாகும். சோ அவங்க வந்து ரொம்ப மன உறுதியோட நிலையான பக்தியோட இருப்பாங்கன்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா உடைக்க முடியாது, பகவான் ஸ்ட்ராங்கா, கிருஷ்ணர் தான் எல்லாம் அப்படின்றதுல வந்து ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும். அது என்ன யோக பயிற்சி? நம்மளுடைய பக்தி மார்க்கம், பக்தி யோகத்தை ஃபாலோ பண்ணி அவங்க வந்து ஸ்ட்ராங்கா பகவானை நம்பி அதற்கு உண்டான கண்டிப்பா பகவான் இந்த இந்த துக்காலயத்துல இருந்து எனக்கு வந்து முக்தி கொடுப்பாருன்ற அந்த தாட்டோட இருப்பாங்க. மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவார்கள். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணத்தில் இருப்பவர்கள். எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம் பொருள் அது அப்படியே வந்து நம்மளுடைய ஜடப்பற்றுதல் இருக்குது, அது ஜடப்பற்றுதலோட இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க ரஜகுணத்தை சேர்ந்தவர்களாக கருதப்படுகின்றார்கள். இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா? அதே குவாலிட்டிஸ்ல அவங்க வந்து அவங்களுடைய மனம் லைத்து இருந்தால் அது வந்து அந்த குணத்திற்கு ஏற்றார் மாதிரி இருக்குன்னு பார்க்கலாம். சோ கனவு, பயம், கவலை, வருத்தம், தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றுக்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அந்த இது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய குணங்கள். தமகுணத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய இதை பார்க்கலாம். ரமேஷ் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, வேற யார் வாசிக்கிறீங்க? மகாலட்சுமி பிரபு மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. மகாலட்சுமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் ஸ்லைடு மாறல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 36, 37, அந்த ஸ்லைடு மாறல. ஸ்லைடு மாறலீங்களா? ஒரு நிமிஷம். அது மாறல. திருப்பி போட்டேன். நோ ப்ராப்ளம். வந்துருச்சுங்களா? நான் திருப்பி போட்டேன். இப்ப ஸ்கிரீன் தெரியல மாதாஜி. ஓகே, அது லோட் ஆயிட்டு ஸ்கிரீன் இருக்கு. வரல. நீங்க வரலன்னு நான் திருப்பி ஷேர் பண்ணனுங்களா? அதுல லோட் ஆயிட்டு இருக்கு. நோ ப்ராப்ளம். ஒரு 2 செகண்ட்ஸ். தெரியுதுங்களா மாதாஜி? 36, 37, 38, 39 4 ஸ்லோகங்கள் வரல. புக்ல இருந்து வாசிங்க மாதாஜி. வாசிங்க மாதாஜி. வந்துருச்சு. நான் வாசிங்க. ஒன்னும் பிரச்சனை. வாசிங்க. சுகம் விதானீம் த்ரிவிதம் ருணு மே பரதர்ஷப அப்யாசாத் ரமதே யத்ர துக்காந்தம் ச நிகஸ்யதி யத்தத் அக்ரே விஷம் இவ பரிணாமே மிருதோபமம் தத் சுகம் சாத்விகம் ப்ரோக்தம் ஆத்ம புத்தி பிரசாதஜம் விஷயேந்திரிய संयोगात् यत्तदग्रे मृतोभमं परिणामे विषम इव तत्सुखं राजसं स्मृतम् यदक्रेसानुबन्धे च सुखं मोहनम् आत्मनः निद्रासस्य परमोत्तमं तत्तामसम् उदाहृतम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்து கார்த்திகா மாதாஜி வாசிக்கிறீங்களா? அடுத்து ஹரே கிருஷ்ணா. கார்த்திக் பிரபுஜி இன்னொருத்தவங்க இருக்காங்க. கார்த்திகேயன். நெக்ஸ்ட் நீங்க வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான மகிழ்ச்சி இருக்கின்றது. என்ன அது 3 வகையான மகிழ்ச்சி? ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்வுக்கு ஒருவனை எழுப்பதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆத்ம ஞானம், நான் ஒரு ஆத்மா, பகவான் கிட்ட இருந்து வந்த ஒரு துகள், பரமாத்மாவை கிட்ட போறதுதான் என்னுடைய இது அப்படின்ற அந்த தாட்டோட நம்ம செயல்படும் போது அது வந்து சத்துவகுணம். அதோட மகிழ்ச்சி ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா விஷத்தை போல இருக்கும். 4:30 மணிக்கு நம்ம பிரம்ம முகூர்த்தம் சொல்றோம். அந்த 4 to 6 வந்து நம்மளுடைய ஆன்மீக செயல்கள் எல்லாம் செய்யணும், சுறுசுறுப்பா இருக்கணும். காலையிலேயே வந்து நம்மளுடைய சாண்டிங் முடிக்கணும், கீர்த்தனை பண்ணணும். அதுவும் இந்த புருஷோத்தம
புருஷோத்தம மதத்துல வந்து ரொம்ப ஸ்பெஷலானது அப்படின்னு நம்ம சொல்லும் போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் நம்மளோட பிராக்டிஸ் வேற மாதிரி இருந்துச்சு. அப்ப அந்த அந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து அந்த சாண்டிங் பீட்ஸை எடுத்து நம்ம திருப்பி அந்த சாண்டிங் பண்றது அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு விஷம் போல இருக்கும். ஆனால் அது போக போக பாத்தீங்கன்னா, ஏன்னா அந்த புருஷோத்தம மதத்துல நம்ம என்ன ஆன்மீக செயல்களை செய்கின்றோமோ அது வந்து 1000 மடங்குகளாக நமக்கு வந்து புண்ணியத்தை கொடுக்குது அப்படின்றத பார்க்கலாம். நாம் ஒவ்வொருத்தரும் பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் இதுல வந்து தப்ப முடியாது. அப்ப அந்த மரணம் வரும்போது பாத்தீங்கன்னா, நான் த்ரூ அவுட் த லைஃப் என்ன பண்ணனோ அதுதான் வந்து என்னோட மரண தருவாயில இருக்கும். சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தமோ தமஸ்தப சௌசம் சாந்திராஜவம் ஏவச ஞானம் விஞ்ஞானம் வாசிங்க. பிரம்ம கர்ம ஸ்வபாவஜம் शौर्यं तेजो त्रिदिक्ताक्षं युक्तेशाप्य शास्य पलायनं दानं ईश्वर पावसश्च साक्षरं कर्म स्वभावजम् மாதாஜி 44 படிக்கவாமா மாதாஜி? வாசிங்க மாதாஜி 44. कृषिकोशस्य वाणिज्यं वैश्य कर्म स्वभावजं परिजात्यमहं कर्म शूद्रस्याभिस्वभावजं. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நேத்திக்கு நம்ம கிளாஸ்ல வந்து மாதாஜி கேட்டிருந்தாங்க சூத்ரர்களுடைய செயல்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இங்க வந்து நமக்கு விளக்கமாக பகவான் சொல்றார். இதுல நமக்கு ஸ்லோகம் இருக்கு. அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளால் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். 4 வர்ணங்கள் 4 ஆசிரமங்கள் பார்த்தோம் இல்லையா? சோ வர்ணாசிரமத்துல வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிராமணர்களோட குவாலிட்டிஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம் என்ன அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்காரு. உடல், மனம், வாக்கு அது 3த்தையும் வந்து ஃபாலோ பண்ணாதான் வந்து அது உண்மையான தவம். அது வந்து பிராமணர்களுக்கு வந்து இருக்கணும். தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மையாக இருக்கிறது, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் இதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்களோட இயற்கையான குவாலிட்டிஸ். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வர்ணங்கள் பிறப்பின் அடிப்படையில் கிடையாது. ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் இந்த குவாலிட்டிஸ் இருந்ததுன்னா அவங்க வந்து பிராமணர்களாக கருதப்படுகின்றார்கள். சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். அதனாலதான் வந்து இந்த ராஜாக்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன். சோ அவங்க வந்து அவங்களுடைய அந்த கிங்டம் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா? சூரத்தனம், வலிமை, மன உறுதி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரஜகுணத்தில் இருக்கக்கூடிய சத்திரியர்களோட சுபாவம். அவங்க வந்து ரஜகுணத்தில் இருப்பார்கள் அப்படின்னு பாக்குறோம். பிராமணர்கள் வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணத்தில் இருப்பார்கள். அமைதியான அந்த நன்மை பயக்கக்கூடிய குணத்தில் இருப்பார்கள். ஒரு ராஜாவா இருந்துட்டு நம்ம சத்துவகுணத்தில் இருக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நம்மள வேற அதுவும் இந்த கலியுகத்துல ரொம்ப கஷ்டம் இல்லையா? சோ இது வந்து நமக்கு என்ன அந்த 3 குணங்கள் இருக்கோ அந்த 3 குணங்களுக்கு ஏற்றாறு போல என்னுடைய வர்ணங்கள் இருக்கின்றது அப்படின்றத பார்க்கலாம். விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைஷ்யர்களின் இயற்கையான செயல்கள். உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். மற்ற வர்ணத்தவர்கள் இந்த சூத்திரர்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. கார்த்திகா மாதாஜி, வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, வேற யாரு வாசிக்கிறீங்க? மூர்த்தி பிரபுஜி யார் வாசிக்கலாம்? மாதாஜி. தெரியுது மாதாஜி. ஸ்கிரீன் தெரியலீங்களா மாதாஜி? தெரியுது மாதாஜி. தெரியுதுங்களா? வாசிங்க மாதாஜி. அப்போ யார் வாசிக்கிறீங்க? வாசிங்க. யதா பிரவృதிர்பூதானாம் ஏன சர்வம் இதம் தமம் சர்வ கர்மணா தம் அப்யர்ச்ச சித்திம் விந்ததி மாணவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். இந்த 4 விதமான கடமைகள் சொல்லியாச்சு. பிராமணர்களுக்கு உண்டான கடமை என்ன? மக்களையும் பகவானையும் வந்து இணைக்கிறதுக்கு உண்டான வழிகளை செய்யணும். அவர் பிராமணர்களுக்கு உண்டான கடமை. சத்திரியர்கள் என்ன செய்யணும்? மக்களை வந்து பாதுகாக்கணும். ஒரு சமூகம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அதுல கண்டிப்பா இந்த 4 வர்ணங்கள் இருக்கும்.
அவங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணி அந்த சமுதாயம் வந்து மேல் நோக்கி போகணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். மற்றவர்கள் வாழ்வதற்கு உண்டான அந்த விவசாயம் செய்து அதை வணிகம் செய்ய வேண்டியது வந்து வைஷ்யர்கள் பார்க்கணும். சூத்திரர்கள் மற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். மற்ற 3 வர்ணத்தவர்களும் வந்து சூத்திரர்களை வந்து பாதுகாக்கணும். அதனால என்னோட டியூட்டியை விட்டுட்டு நான் அடுத்தவங்களோட இது பண்ணக்கூடாது. எனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த கடமையை வந்து சரியா பண்ணணும். கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் எக்ஸாம்பிள். அவர் வந்து கோபர்களோட ஃப்ரெண்டு அப்படின்னாக்கா அப்படியே கோபர்களோட ஃப்ரெண்டாவே மாறிடுவார். ஒரு சாக்ஷாத் பகவான் பரமபுருஷர், அவர்கிட்ட இல்லாத ஐஸ்வர்யங்களே கிடையாது. ஒரு கோபர் வந்து வாயில வந்து மோர் வச்சிருப்பாரு. அந்த குழந்தைங்க விளையாடுற மாதிரி 2 பக்கமும் வாயோட 2 பக்கமும் இப்படி குத்தி அந்த வாயில இருந்து அந்த அவர் வந்து துப்புவார். அதை வந்து கிருஷ்ண வந்து குடிப்பார். அதை பார்த்த உடனே தான் பிரம்மாக்கு தோணும், ஆஹா இது வந்து நம்மளுடைய கிருஷ்ணர் கிடையாது, பரமபுருஷர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த லீலை நடத்தினார். பிரம்ம சமீதை அப்படி வந்தது நம்ம பார்த்தோம். அவரோட தவறை புரிந்து கொண்டு பிரம்மா வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து அந்த பிரார்த்தனைகளை வைத்தாருன்ட்டு. சோ கிருஷ்ணர் என்ன ரோல் எடுக்கிறாரோ அந்த ரோலாவே அப்படியே மாறிடுவார். பார்த்தசாரதி அர்ஜுனனுக்காக தேரோட்டியாக வந்தார். தேரோட்டியோட கடமை என்னவோ அது கரெக்டா அவர் பண்ணார் இல்லைங்களா? சோ நம்மளும் வந்து ஏன் பகவான் இதெல்லாம் அவர் பண்ணணும்னு அவசியமே கிடையாது இல்லையா? அவர் எதற்காக மேலிருந்து இறங்கி வரணும், அவதாரம் எடுக்கணும்? பக்தர்களை வந்து சந்தோஷப்படுத்துவதற்காகவும் பக்தர்களுக்காக ஒரு ரோல் மாடல் இருக்கிறதுக்காகவும் தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காகவும் வந்திருக்கார். சோ நம்மளுடைய கடமை என்னவோ அந்த கடமையை கரெக்டா பண்ணணும். நம்ம என்ன நிலையில இருக்கோமோ, ஒரு இல்லறத்தவர்களாக இருக்கின்றோம், ஒரு அப்பா அம்மா, அந்த என்ன கடமையோ அந்த கடமையை செய்து கொண்டே பக்தியை செய்யணும். அந்த கடமையில் ஈடுபடும் போதே கிருஷ்ண பக்தியோடு நம்மளுடைய கடமை செய்யணும்னு தான் பகவான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்காரு. டியூட்டில இருந்து எஸ்கேப் ஆக அவர் சொல்லவே இல்லை. அதனால நம்ம வந்து அதை எப்பவுமே தவறா புரிந்து கொள்ளக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். 47வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. யார் வாசிக்கலையோ அவங்க வாசிங்க. ரமேஷ் பிரபுஜி வாசிச்சிட்டீங்களா? வாசிக்கல மாதாஜி, எனக்கு தெரியலையா? நெட் கொஞ்சம் ப்ராப்ளம்ல இருக்குது. நெட் சரி, நோ ப்ராப்ளம் பிரபுஜி. தெரியலன்னா பரவாயில்ல, விட்டுருங்க. வேற யார் கரண்ட் போய் வருது. நோ இஷ்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க மாதாஜி. கனகமல் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரேயான்ச தர்மோ விகுண பரதர்மாத் இஸ்பனுஸ்திதாத் ஸ்வபாவ நியதம் கர்ம குர்வன் நாப்தோதி கில்பிசம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அடுத்து கார்த்திகா மாதாஜி வாசிங்க. நெக்ஸ்ட் இதுல மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. எனக்கு என்ன தெரியுமோ, என்னுடைய குணத்துக்கு ஏற்றார் மாதிரி எது வருமோ அந்த வேலையை வந்து நம்ம செய்யணும், நம்மளுடைய கடமையை செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். அதற்காக மற்றவர்களுடைய கடமை எடுத்துட்டு நான் அதை சிறப்பா செய்ய முடியும் நம்ம வந்து ட்ரை பண்ண முடியாது. நம்மளோட பொட்டன்சி என்னவோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்மளுடைய கடமைகளை செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். கார்த்திகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க 49வது ஸ்லோகம். ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. அசக்த புக்தி சர்வத்ர ஜிதாதம் விகதப்சம்ஹர நைஷ்கர்ம யசீதிம் பரமாம் சம்ஞாசேனாதி கச்சதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சுய கட்டுப்பாட்டுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான். இதுதான் நமக்கு முக்கியமா தேவைப்படுது இல்லையா? சுய கட்டுப்பாட்டுடைய என்ன அது சுய கட்டுப்பாடு? நமக்கு கொடுத்திருக்கிறது 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல், 4 ஒழுக்க முறைகளை வந்து கொடுத்திருக்காங்க. என்ன? புலால் உண்ணக்கூடாது, அதன் மூலமாக நம்மளுடைய கருணை போயிடும், அதனால் புலால் உண்ணக்கூடாது. மாது இருக்கக்கூடாது, அது போல வந்து சூது செய்யக்கூடாது. இன்னும் ஒரு என்னதுங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா, மறந்துட்டே இருக்குன்னு. தகாத உறவு, தகாத பாலுறவு இருக்கக்கூடாது. சோ இந்த 4 விதிக்கப்பட்ட கடமைகளை வந்து நம்ம செய்யணும். நம்மளுடைய செயல்களை வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்காக செய்யக்கூடிய கடமை. நம்மளுடைய என்ன வேலையாக இருக்கட்டும், யாராவது ஒருத்தர் வந்து நமக்கு வந்து ஒரு ஹெல்ப் கேட்கறாங்களோ, இல்ல நம்மளுக்கு வந்து இந்த ப்ராஜெக்ட் பண்ணணும்னு சொல்றாங்க, நம்ம டிஃப்ரெண்ட் லெவல்ல நம்மளோட ஒர்க் லெவல்ல இருப்போம். சோ அதை நம்ம என்ன நினைச்சுக்கணும், ஓகே இது வந்து இன்னைக்கு கிருஷ்ணாவால கொடுக்கப்பட்ட டாஸ்க், அதை நான் நல்லபடியா பண்ணணும், என்னோட மேக்சிமம் இது பொட்டன்சி யூஸ் பண்ணி நான் பண்ணணும். சோ ஆனா அதோட பலனை வந்து நம்ம எதிர்பார்க்க கூடாது. கிருஷ்ணர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு,
சொல்றாரு அர்ஜுனன் கிட்ட. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டும்தான் உனக்கு உரிமை இருக்கின்றது, அதோட பலன்ல வந்து உனக்கு பற்று இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. சோ பற்றற்ற எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதன் மூலமாக, துறவுன்றது உடனே வீட்டை விட்டு வெளியில போயிடுறது கிடையாது. துறவு நம்மளுடைய கடமையை செய்யும் போதே அதோட பலனை எதிர்பார்க்காமல் பகவானுக்கு அர்ப்பணம் பண்றது, அதுதான் வந்து துறவு இங்கன்னு பார்க்கலாம். சோ அப்ப வந்து நம்ம கர்ம விளைவுகள் வந்து விடுதலை செய்யறோம். அதை எப்படி வந்து அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், நீ வந்து என்கிட்ட வந்து என்ன செயல்களை செய்கின்றாயோ அதனுடைய பலன்களை எனக்கு வந்து அர்ப்பணம் செய்ய அப்படின்னு இருக்கார். அதன் மூலமாக கர்ம விளைவுகள் வந்து நம்ம விடுதலை செய்யணும். அதனாலதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிரசாதம் என்ன நம்ம வீட்டுல சமைக்கிறோமோ அதை நம்ம இந்த ஜட உடலை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம சாப்பிடுறோம் இல்லையா, அதை வந்து பகவானுக்கு வந்து அர்ப்பணம் பண்ணிட்டு சாப்பிடும்போது அது அந்த சாப்பாடு வந்து பிரசாதமாக மாறுகின்றது. சோ அது வந்து நம்ம கர்ம விளைவுகள் வந்து விடுதலை செய்யும். அது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈவன் வெஜிடேரியன் கூட பாத்தீங்கன்னா அந்த தாவரங்களை இது பண்ணிதான் நம்ம சாப்பிடுறோம் இல்லையா, அதுலயும் வந்து கர்ம பலன்கள் இருக்கு. சோ அதை வந்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணும்போது அது பிரசாதமாக மாறுகின்றது அப்படின்றத பார்க்கலாம். 54வது ஸ்லோகம் மாதாஜி யார் வாசிக்கலையே வாசிங்க. 54 மாதாஜி வாசிங்க மாதாஜி வாசிங்க. பிரம்ம பூத பிரசன்னாத்மா ந ஜோஸ்னதி ந காங்க்ஷோதி சம சர்வேஷு பூதேஷு மத் பக்திம் லபதே பராம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதில்லை. எல்லா உயிர்வாழிகளிடமும் அவன் சமநோக்கு கொள்கையில் இருக்கின்றான். அத்தகு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், பரமபுருஷர் பகவான் வந்து பாத்தீங்கன்னா முழுமுதற் கடவுள் 3 ரூபத்தில் இருக்கின்றார், பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர் இல்லையா. சோ எப்ப ஒரு பக்தன் வந்து இதை உணர்ந்து கொள்கின்றானோ அப்ப அவங்களுக்கு வந்து பற்றற்ற செயல்கள் செய்யும் போது அவங்களுக்கு வந்து இது வேணும் அது வேணும்ன்ற ஒரு தாட்டே இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ எல்லாரையும் வந்து சமமாக அவர்கள் வந்து நடத்தி செல்வார்கள். அதன் மூலமாக தூய பக்தி யாரெல்லாம் பண்றோமோ அவங்க வந்து பகவானை வந்து சென்றடைவார்கள் அப்படின்றது அவரே வந்து நிறைய தடவை நம்ம பகவத்கீதையில த்ரூஅவுட்ல பாக்குறோம். அவர் வந்து ப்ராமிஸ் பண்ணிட்டே இருக்காரு, என்னோட பக்தன் எப்பவுமே இழிவு நிலைக்கு போவதில்லை, அவன்கிட்ட என்ன இருக்கோ அதை சஸ்டெயின் பண்ணி அதை பாதுகாத்து எது இல்லையோ அதை நான் கொடுக்கின்றேன் அப்படின்றத கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு இல்லையா. 55வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. யார் வாசிக்கலையோ அவங்க வாசிங்க, சான்ஸ் இல்லைனாக்கா அப்ப அடுத்து நம்ம இது பண்ணிக்கலாம். பக்தியா மாம் அபிநாஜாதி யாவான்யஸ் சாஸ்மி தத்வத ததோ மாம் தத்வத ஞாத விசதே தத் ஆனந்தரம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. அடுத்து சந்தோஷ் பிரபுஜியை வாசிங்க. அடுத்த இதுல பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். எல்லாமே வந்து பகவான்ற அந்த இது எப்ப நம்ம அவர் கிருஷ்ணர் தான் வந்து முழுமுதற் கடவுள்ன்றதை எப்ப நம்ம நம்புறோமோ அப்பதான் வந்து அவருடைய லீலைகள், குணங்கள், ரூபங்கள் வந்து நமக்கு புரியும். அதன் மூலமாக தூய பக்தி செய்து அவருடைய திருநாட்டை அடைகின்றோம். ஏன் அங்க போகணும் அப்படின்னாக்கா அது ஒரு நித்தியமான உலகம். அதுல வந்து இந்த பிறப்பு இறப்பு இந்த சுழற்சி கிடையாது. நம்மளுடைய தாட் வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு வந்து சேவகன் செய்யக்கூடிய ஒரு சேவகன் அப்படின்ற தாட் இருக்கும். நமக்கு என்னன்னாலும் அவர் பாத்துக்குவார். சோ நித்தியமான பேரானந்தத்தை கொடுக்கக்கூடிய அந்த கோலோக விருந்தாவனம் வந்து பகவான் சொல்றார். 56 யார் வாசிக்கலையோ வாசிக்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சந்தோஷ் பிரபுஜி வாசிச்சிட்டீங்களா? சிவனார் பிரபுஜி வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी. हरे कृष्ण प्रभु जी वासिंग. सर्व कर्मान् यपि सदा कुर्वाणो मत इव्या पाश्रय मत इप्रसादात् अवाप्नोति शाश्वतं पदम अव्ययम्. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டு இருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றாங்க. திருப்பி ப்ராமிஸ் பண்றாரு பாருங்க, எனது தூய பக்தன் அவங்களுடைய எல்லா கர்மங்களை செய்தாலும் தூய பக்தன் நம்மளை ப்ரொடெக்ட் பண்றது யாரு? பகவான் கிருஷ்ணர். எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் அவருடைய கருணையின் மூலமாக நித்தியமான அழிவற்ற இடம் எது? அது கோலோக விருந்தாவனம். சோ நம்ம நம்பிக்கையோட பகவானுக்கு வந்து சேவை பண்ணும்போது அவர் வந்து நம்மளை வந்து காக்கின்றார். 58வது ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க மாதாஜி பிரபுஜி? வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மேக்சிமம் எல்லாரும் நம்ம ட்ரை பண்றோம். வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
Hare Krishna Prabhuji, Vasing Prabhuji. Matsitta sarva durgani mat prasadat trishyasi adasetvam ahankaran nashroshiyasi vinakshasi. Hare Hare Krishna. Krishna Mataji, thank you Mataji. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகு உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். கிட்டத்தட்ட அவர் வந்து நமக்கு வார்னிங் கொடுக்குறாங்க இல்லையா? ஏன்னா நம்ம இது நிதர்சனமான உண்மை. நம்ம இந்த கலியுகத்துல வந்து இந்த 4 மிஸ்டரிஸ்ல வந்து தப்பவே முடியாது. அப்ப எதற்காக நம்ம இதுலயே கஷ்டப்பட்டுட்டு இருக்க? வாப்பான்னு அவர் கூப்பிடுறார். சரி, நமக்கு அவரை திருப்பி நம்மளுடைய அந்த அன்பாவும் சொல்லி பார்த்துட்டார். சோ இப்ப கொஞ்சம் ஸ்ட்ராங்கா சொல்றார். சோ என்னுடைய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலமாக இந்த கட்டுண்ட வாழ்க்கை, அதாவது இந்த ஜடப்பற்றுல இருந்து கடந்து விடுவாய். இல்ல அப்படின்னாக்கா நான் தான் வந்து செய்யறேன், நான் தான் வந்து கட்டுப்பாட்டல அனுபவிக்கணும் என்ற அகங்காரம் இருக்கும்போது அதனால் நீ வந்து உன்னுடைய செயல்களின் மூலமாகவே நீ வந்து அழிந்து விடுவாய் அப்படின்றத பகவான் சொல்றார். 61வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी. हरे कृष्ण प्रभु जी, वासिंग प्रभु जी. ईश्वर सर्वभूतानां श्रुतदेश अर्जुन दृष्टिदि परात्मान सर्वभूतानि यत्रुरा रुडानि माया ये. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளை வழி நடத்துகின்றார் பரமாத்மா. சோ நமக்கு வந்து அந்த தாட் வேணும். சாங்கிய யோகம், நான் ஒரு ஆத்மா, பகவானுடைய துகள் பரமாத்மா தான் ஒவ்வொருத்தருடைய ஹிருதயத்திலும் இருக்கின்றார், அவரே வந்து செயல்களை செய்கின்றார். அந்த தாட்டோட நம்ம வந்து செய்யும்போது அவர் யாரு? நம்மளுடைய மூன்று ரூபங்கள் பார்த்தோம் பகவான் கிருஷ்ணரோடது. பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர். சோ பரமாத்மாவா தான் வந்து நமக்கு வந்து இந்த செயல்களை செய்கின்றார் அப்படின்ற அந்த தாட்டோட நம்ம பண்ணும்போது கர்ம பலன்கள்ல வந்து நம்ம ஈடுபடுவதில்லை அப்படின்றத பார்க்கலாம். 62. இன்னும் யாராவது வாசிக்காதவங்க இருந்தீங்கன்னா வாசிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கட்டுமா மாதாஜி? வேற யாராவது வாசிக்காம இருக்கீங்களா? மகாலட்சுமி மாதாஜி வாசிக்கிறீங்களா? மகாலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒரே ஒரு நிமிஷம் பிரபுஜி, அடுத்தது வேணா நீங்க வாசிங்க பிரபுஜி. எல்லாருக்கும் ஒரே இன்னைக்கு கடைசி நாள். மகாலட்சுமி மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தம் ஏவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத்ப்ரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்யசி சாஸ்வதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரத வழி தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாய். யார்கிட்ட? நம்ம ஹிருதயத்துக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா. இவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். 63வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. யாராவது வாசிக்காதவங்க இருந்தா வாசிங்க. ஓகே, ரமேஷ் பிரபுஜி வாசிங்க பிரபுஜி. ஸ்கிரீன் தெரிஞ்சா வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க. இதி தே ஞானம் அக்யாதம் குஷ்யதரம் மாயா விம்ருஷ்யதே அசேஷேண யதேஸ்ய ததா குரு. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். பரமாத்மாவை பத்தின ஞானம் இப்ப நம்ம ஃபுல் பார்த்தது இல்லாம இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய்வாய். இங்கேயும் திருப்பி என்ன சொல்றாரு? பெஸ்ட் கவுன்சிலர், உனக்கு இதெல்லாம் சொல்லிட்டேன், அடுத்த முடிவு வந்து நீயே எடுத்துக்கோப்பா அப்படின்னு சொல்றாரு இல்லையா? சோ பகவான் வந்து நமக்கு இண்டிபெண்டன்ஸ் கொடுத்திருக்காரு, நமக்கு வந்து சுதந்திரமாக செயல்படக்கூடியதை கொடுத்திருக்காரு. அவர் என்ன ஹிரண்யகசிபுவா நான் சொல்றதை மட்டும்தான் நீ செய்யணும்னு இல்ல. அதனால பகவான் இங்க என்ன சொல்றாரு? உனக்கு இந்த எல்லாத்தையும் விளக்கியாச்சு, இதற்கு மேல கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய்வாய். இது வந்து நமக்கு வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள். நமக்கு லைஃப்ல ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை வரும்போது நமக்கு எது சரியாக இருக்குன்றத வந்து கொஞ்சம் கவனமாக சிந்தித்து செயல்பட வேண்டும். சோ இததான் வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். 65வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. திலகவதி மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மன் மனா பவ மத் பக்தோ மத் யஜு மாம் நமஸ்குரு மாம் ஏவை யஷி சத்யம் தே ரஜிஜான பிரியோ அஷிமே.
ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண மாதா. எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன். எவ்வளவு பெரிய ப்ராமிஸ் பண்றாரு இல்லையா கிருஷ்ணர் இங்க. சோ எப்பவும் பகவானை பற்றி நினைக்கணும். அதை எப்படி முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ABCD அசோசியேஷன், பக்தர்கள், தூய பக்தர்களுடைய சங்கம் இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எது வந்து கரெக்ட் எது தப்புன்றது தெரியும். அனாவசியமான பேச்சு எல்லாம் பேச மாட்டாங்க. பிரஜல்பா இருக்காது அவங்க கிட்ட. சோ பகவானை பத்தின குளோரிஸ் மட்டும் தான் இருக்கும். ஆன்மீக குருக்களை பற்றின குளோரிஸ் இருக்கும். சோ பக்தனாக மாறி B stands for ரீடிங் பகவத்கீதா பாகவதம். C stands for chanting. சாண்டிங் நம்ம 2 ரவுண்ட் பண்ணா கூட பரவாயில்ல. ஆனா அதை வந்து கண்டினியூஸா சஸ்டைனா பண்ணணும். ஒரு 1 month பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாள் 2 ரவுண்ட் பண்றோம், இன்னொரு நாள் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சோ நாம சங்கீர்த்தனமே வந்து சிறந்த யஜ்ஞம். கலியுகத்துக்கு உண்டான தர்மம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம். சோ நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லணும். பகவான் சொல்லியிருக்காரு என்னோட எல்லா பொட்டன்சியும் வந்து என்னுடைய நாமத்தில் வந்து நான் வைத்திருக்கின்றேன் அப்படின்றத நமக்கு சொல்லியிருக்காரு ஏற்கனவே இல்லைங்களா. சோ அதனால நம்ம வந்து மகாமந்திரத்தை சொல்லணும். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்துக்கு வந்து எந்த விளைவுகளும் பாவ விளைவுகளோ இல்ல வந்து இந்த மாதிரி குற்றங்கள் அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க என்ன நிலையில இருக்கீங்களோ அந்த நிலையில இருந்து சொல்லலாம். நம்ம மந்திரம் சொல்லும் போது அந்த வந்து நம்ம காதால கேட்கணும். அதன் மேலேயே வந்து நம்மளுடைய ஸ்மரணம் இருக்கணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எப்ப அவருக்கு உண்மையான பக்தனாக மாறி அவரை மட்டுமே வழிபட்டு நம்மளுடைய வணக்கங்களை அவருக்கு சமர்ப்பிக்கும் போது பகவான் கிருஷ்ணரையே வந்து அடைவோம் அப்படின்றதுல வந்து சந்தேகமே இல்லை அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். ஏன் இதை வந்து சொல்றாரு? இந்த அர்ஜுனன் மூலமாக நம்ம எல்லாருக்குமே சொல்றாரு. கண்டிப்பா வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் பிரியமான அவருடைய நண்பர்ன்றதுனால நமக்கு அந்த உண்மையை வந்து பகவான் இங்க சொல்றேன் அப்படின்றத சொல்றாரு. 66வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஜானகிராமன் பிரபுஜி இருந்தீங்கன்னா வாசிச்சிருங்க பிரபுஜி. பாலா மாதாஜி. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा माताजी. प्रभुजी. सर्वधर्मान् हरे परित्यज्य मामेकं कृष्ण शरणं माताजी. व्रज अहं त्वा सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே. இதெல்லாம் எதுக்காக அவர் சொல்றார்? ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அவர் சொன்னார் இல்லையா, நான் போரிட மாட்டேன், இந்த பாவங்கள்லாம் எனக்கு வரும்ட்டு. கடைசி அவர் வந்து பினிஷிங் டச் பண்ணிட்டார் பகவான் இங்க. சோ உனக்குன்னு ஒரு விதமான தர்மங்களை வைத்துக் கொள்ளாதே, என்னிடம் மட்டுமே சரணடை. சாட்சாத் பகவான் நம்மளுடைய தந்தை நமக்கு வந்து எப்பவுமே வந்து சரியான விஷயத்தை தான் சொல்லுவார். அந்த ஒரு நம்பிக்கையோட உறுதியோட பகவான் கிட்ட சரணடையணும். சோ நம்மள வந்து அவரு பாவ விளைகள் வந்து விடுவிக்கின்றார், பயப்படாதே அப்படின்றத சொல்றார். 67வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? யார் வாசிக்கிறீங்களோ வாசிங்க. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी वासिंग माताजी. हरे कृष्ण माताजी. வரல மாதாஜி. 67 இன்னும் வரல வரலையா? மாதாஜி. பாருங்க வந்திருக்கும் பாருங்க. ஹரே கிருஷ்ணா. வரல மாதாஜி. வரல மாதாஜி. வரல மாதாஜி. ஓகே ஓகே, இப்போ வந்துரும் பாருங்க. ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी. வாசிக்கிறீங்களா? வாசிங்க. इदं दे नावक्ताय कदासन न साशुषुवे वास्यं न समाम्यो அப்யசூயதி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவருக்கோ பக்தி இல்லாதவருக்கோ பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ என் மீது பொறாமை உள்ளவர்களுக்கு ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. இதை வேற சொல்றார். இந்த ரகசியமான ஞானம் பகவத்கீதை ஃபுல்லா நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா. யாருக்கு வந்து பக்தி இல்லையோ அவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடாது. தவங்களை மேற்கொள்ளாதவர்களுக்கு பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்களுக்கு வந்து அது மட்டும் இல்ல, பகவான் மேல பொறாமை கொண்டவர்களுக்கு அவங்களுக்கு வந்து இது ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. ஆனா பகவானை காட்டிலும் அவர்களுடைய பக்தர்கள் வந்து மிகவும் சிறந்தவர்கள். சோ பகவானோட ஞானத்தை எப்படியாவது கொடுத்து இந்த அரிய ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. மாதாஜி வாசி மாதாஜி. 68 69 ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. 68 69 மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி புக் வச்சிருக்கீங்களா? ஸ்கிரீன் தெரியுது பாருங்க. இப்ப 68 69 இல்ல பாலா மாதாஜி யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா பிரபுஜி? மாதாஜி
தெரியும் மாதாஜி. இமம் புஷ்யம் மத் பக்தேஷ் பவிதாஷதே கிம் மயி பரம் கிருத்வா மாமே வைஷ்யத் யசம்சய தசதஸ்மான் மனுஷ்யேஷு கச்சிமே பிரியக்ருத்தமஹ கவிதா நசமே தஸ்மாத் அந்ய பிரிய தரோபுவி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். இருக்கிறதுலே மிக உயர்ந்த ஞானம் என்ன அப்படின்னா, பகவானை பத்தி அடுத்தவங்களுக்கு சொல்றதுதான் மிக உயர்ந்த ஞானம். ஏன்னா அவங்களும் நம்ம போல அறியாமையில இருக்கும்போது அவர்களையும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய பக்தி மார்க்கத்துக்கு கொண்டு வருது ஒரு சிறந்த தொண்டு. சோ அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னா பகவான் நமக்கு திருப்பி அந்த பக்தி தொண்டை உறுதிப்படுத்துவது மட்டும் இல்லாமல் நம்ம திரும்பி அவர்கிட்டே சென்றடைவோம் அப்படின்றத இங்க திருப்பி அடுத்து ப்ராமிஸ் பண்றாரு. அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் உலகில் யாருமே இல்லை. யாரு பகவானை பத்தி அடுத்தவங்களுக்கும் சொல்லி புரிய வைத்து அவர்களை பக்தி மார்க்கத்தில் கொண்டு வருகின்றார்களோ அவர்கள் தான் மிகவும் பிரியமான தொண்டர்கள். அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது அப்படின்றத கிருஷ்ணர் சொல்றா. சோ நம்ம எல்லாரும் அவருக்கு மிகவும் நெருங்கிய நண்பர்ன்றதுனாலதான் இப்ப நம்ம கனெக்ட் ஆயிருக்கோம். 70வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 70வது ஸ்லோகம். हरे कृष्ण माताजी, हरे कृष्ण माताजी। अत्येष्यते सय इमं धर्म्यं संवादम् आवयो ज्ञानयज्ञेन तेनाहम् इष्टस्याम् इति मे मतिः। ஹரே கிருஷ்ண மாதாஜி. எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா நம்ம இப்ப ஒரு 32 பேர் மட்டும் தான் கனெக்ட் ஆயிருக்கோம். ஏன் அப்படின்னாக்கா நம்மளுடைய பூர்வ ஜென்ம பலன்கள் மூலமாகத்தான் இப்ப நம்ம பகவத்கீதையை பற்றி கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதை நம்ம சொல்லல, பகவானே சொல்லியிருக்கார். நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். சோ இதன் மூலமாக நமக்கு கிடைக்கப்பட்ட ஞானத்தை கொண்டு நாம் ஆன்மீகத்தில் முன்னேறுவோம் அப்படின்றத பகவான் நமக்கு ப்ராமிஸ் பண்றார். 71வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 71. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரத்தாவாம் ருணியாத் அபியோனர சோ அவிமுக்த சுபாங்கல் லோகான் பிராப்னுயாத் புண்ணிய கர்மானாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யாரொருவன் கேட்கின்றானோ, நம்பிக்கை ரொம்ப முக்கியமான ஒன்று, பொறாமையின்றி. நான் எதுக்கு இத சொல்றதெல்லாம் பார்த்தா என்ன கிருஷ்ணர் தான் பெரியவரா, அவர்கிட்டதான் நான் சரணடைமா, நான் அவரோட சேவகனா, அந்த மாதிரி எல்லாம் இல்லாம பகவான் சாட்சாத் பகவான் எவ்வளவு கருணை இருந்தா நமக்கு இந்த ஞானத்தை கொடுத்திருக்கின்றார். என்னுடைய இத்தனை வாழ்நாள்ல இத்தனை இதை நான் வேஸ்ட் பண்ணிட்டேனே என்ற அந்த ஒரு ஃபீலோட பகவான் கிட்ட சரணடையும் போது, அவரை பற்றி கேட்கும் போது அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை வந்தடைகின்றான் அப்படின்றத திருப்பி பகவான் நமக்கு சொல்றார். 73வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 73. ஹரிபோல். வாசிங்க பிரபுஜி. மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச நஷ்டோ மோக ஸ்மிருதிர்லப்தா த்வத்ப்ரசாதான் மயா ஸ்யுத ஹிதோஸ்மி கிருத சந்தேகः கரிஷ்யே வசனம் தவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். சோ அர்ஜுனன் பாத்தீங்கன்னா சரணாகதி ஆயிட்டார். சோ அடுத்து பகவான் போர் புரியத்துக்கு தயாராயிட்டார் அப்படின்றத இங்க பாக்கலாம். 74, 75 மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 78 ஸ்லோகங்கள், இன்னும் 2 ஸ்லைடு இருக்கு. வாசிங்க யாராவது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி வாசிங்க. வாசிங்க மாதாஜி. மாதாஜி பிரபுஜி. சஞ்சய உவாச்ச இத்யஹம் வாசுதேவஸ்ய பார்கஸ்ய ச மகாத்மனக संवादम इमश्रौषधम अद्भुतम रोमहर्षणम व्यास प्रसागात् श्रुतवानेत गुह्यम गुह्महं परम योगम योगेश्वरात् कृष्णात् साक्षात् कथयद स्वयं
ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சஞ்சயன் கூறினான், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகின்றது. வியாசரின் கருணையால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். ஆன்மீக குருவோட அந்த இம்பார்ட்டன்ஸ் சிக்னிபிகன்ஸ் வந்து இங்க என்னன்னு தெரியுது. வியாசதேவர் மூலமாகத்தான் வியாசரோட செஷன் வந்து சஞ்சயன் நம்ம பார்க்கலாம். சோ அவருடைய கருணையால் சஞ்சயனுக்கு வந்து இந்த வரம் கிடைக்கப்பட்டது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதனாலதான் நம்ம வந்து நம்மளுடைய ஆன்மீகத்துல முன்னேற்றம் அடையணும்னா அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை நாடி அவர்களுக்கு தொண்டு செய்து நம்மளுடைய ஆன்மீக முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். 76 மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 76. ஹரே கிருஷ்ணா. ஷாலினி. ஹரே கிருஷ்ண ருக்மிணி மாதாஜி. மாதாஜி வாசிங்க மாதாஜி. வாசிங்க மாதாஜி. பாகியலட்சுமி வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே 76 கிருஷ்ண மாதாஜி. பாகியலட்சுமி வாசிக்கிறேன். வாசிங்க மாதாஜி. பாகியலட்சுமி வாசிங்க வாசிக்கிறேன். வாசிங்க. 76. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ராஜன் சம்ஸ்ருத்ய संवादमिमं अद्भुतं केशवार्जुनयो पुण्यं கிருஷ்யாமி முகோர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன் அப்படின்றத வந்து சஞ்சயன் சொல்றார். அதுதான் வந்து உண்மையான பக்தனுடைய ருசியாக இருக்கின்றது. திருதராஷ்டர் கேட்டாலுமே வந்து அவருக்கு அந்த ஃபீல் வரல. ஆனா வந்து சஞ்சயனுக்கு வந்து அந்த ஃபீல் இருக்கு. 78வது ஸ்லோகம், கடைசி ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. यत्र योगेश्वरः कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीर्विजयो भूरिर् ध्रुवा नीतिर् मतिर्मम. हरे कृष्ण माताजी. இந்த ஸ்லைடு வாசிங்க பிரபுஜி. ओम तत्सदिति श्रीमद् भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्री कृष्णार्जुन संवादे मोक्ष संन्यास योगो नाम 18 अध्याय. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்றத வந்து பகவான் இதோட முடிக்கிறார். இன்னைக்கு வந்து நம்மளுடைய 18வது அத்தியாயத்தோட நம்ம முடிக்கிறோம். வாஞ்ச கல்பதருப்யஷ கிருபா சிந்துப்யே வச்ச பதிதானாம் பாவினேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. श्रील प्रभुपाद की जय.